ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிட்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து சோயா பிரியாணி. சோயா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். கொதிக்கிற தண்ணியில் வந்து நம்ம சோயா போடணும். அதனால் தண்ணியை இப்போ கொதிக்க வைக்கலாம். நான் வந்து 3/4 கப் சோயா போடுறேன். இதை வந்து நல்லா ஊற விடுவோம். ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறட்டும். 15 நிமிஷத்தில் நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதை வந்து நம்ம பிரியாணிக்கு சேர்த்துக்கலாம். ஸோ 15 நிமிஷம் கழித்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து காய்களை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கேரட், அப்புறம் வெங்காயத்தால் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து என்ன காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பீன்ஸு சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம், இல்லை பீஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இது 3 காயும் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காயோட வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். நான் வந்து தயிர் வந்து ஒரு 3/4 கப் எடுத்துக்கிறேன். இப்போ 3/4 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்ட சோயா வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ சோயா சேர்த்தாச்சு. நம்ம மசாலா பொடிங்களை சேர்க்க ஆரம்பிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாப்பொடி, பிரியாணி மசாலா வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தயிர், மிளகாப்பொடி எல்லாம் வந்து காய்கறியில் சேரும், அப்புறம் சோயாலையும் சேரும். ஸோ பிரியாணியில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ்க்கு ஊற விடுவோம். ஒரு பேனில் வந்து 1/4 கப் பட்டர் போட்டிருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து கொஞ்சம் காஞ்ச உடனே இதில் நம்ம 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்குவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துப்போம். குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துப்போம். நம்ம இது வெங்காயத்தை வந்து நல்லா நம்ம டீப் ஃப்ரை பண்ணணும். இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால் பொதுவாக அடி பிடிக்கும். அதனால் அடி பிடிக்காமல் கிண்டுங்க. நல்லா டீப் ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்குவோம். புதினா இலை கொஞ்சம் போட்டுருவோம். மல்லி இலை கொஞ்சம் போடுவோம். நம்ம என்ன பிரியாணி பண்ணாலும் புதினா இலையும் மல்லி இலையும் வந்து நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல ஸ்மெல்லும் கொடுக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்குவோம். ஒரு தக்காளி சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க சோயா வந்து தயிர்லையும் மிளகாத்தூள், பிரியாணி பவுடர்லாம் நல்லா ஓரளவு ஊறி இருக்கும். நம்ம கொஞ்ச நேரத்தில் அதை சேர்த்துக்குவோம். இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ சேர்த்துக்குவோம். அதை பார்க்குறதுக்கே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூடி போட்டு வேக விடுவோம்.
அப்பப்போ நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணணும், அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். ஸோ மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ ஓரளவு நல்லா வெந்து வருது. பிரியாணி அரிசி வந்து நம்ம நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். 2 கப் பிரியாணி அரிசிக்கு வந்து நம்ம 3 கப் தண்ணி சேர்த்துக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம பிரியாணி அரிசி நான் 2 கப் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து 3 கப் தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம மூடி போட்டு வேக விடுவோம். உப்பு வந்து இப்போ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை பத்தலைன்னா இப்போ போட்டுக்கோங்க. உப்பு வந்து பொதுவாக கொஞ்சம் லைட்டாக கூட இருக்கும். அதான் கரெக்டான உப்போட அளவு. இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. ஸோ எல்லா பக்கமும் நல்லா வெந்துருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கேர்ஃபுல்லாக கிண்டணும், அடி பிடிக்காமல் கிண்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.